Praise Lord everyone. இன்றைக்கான வேத வசனம் யாத்திராகமம் 3:14. இருக்கிறவராகவே இருக்கிறேன். எஸ், இந்த வார்த்தையை வந்து கர்த்தர் மோசஸ் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. எப்போ சொல்லி அனுப்புறாருன்னா, மோசஸை வந்து இஸ்ரேல் ஜனங்களை நீ மீட்டு கொண்டு வா அப்படின்னும் போது உன்னை யார் உன்னை அனுப்புனாங்க, எந்த கடவுள் உன்னை அனுப்புனாங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த வார்த்தையை நீ சொல்லுன்னு சொல்லி அனுப்புறாரு. ஃபைன், இதை வந்து நம்ம ஒரு சைடு வச்சிடலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு பார்பர் ஷாப்புக்கு ஒரு பர்சன் வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்காகவும் ஷேவ் பண்ணிக்கிறதுக்காகவும் போகிறாரு. போனதுக்கப்புறம் அவர் அந்த சேரில் உட்காந்ததுக்கப்புறம் இவர் வந்து வேலையை ஆரம்பிக்கிறாரு. அந்த பார்பர் வந்து ஹேர் கட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஸோ பேசிக்கும் போது நிறைய டாபிக்ஸ், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டாபிக்ஸ்லாம் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ வந்து கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் வருது. வந்த உடனே இந்த பார்பர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், இந்த கஸ்டமர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர். ஸோ வந்ததுமே இவங்க வந்து இந்த பார்பர் சொல்கிறாரு, ஐயோ நான் கடவுள்லாம் நம்பல, கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. காரணம் என்னென்னா பாருங்கள் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கஷ்டங்கள் நடக்குது. இந்த கஷ்டங்கள்லாம் வந்து கடவுள் இந்த அலோவ் பண்ணுவாரா? என்னுடைய லைஃப்பில், உங்களுடைய லைஃப்பில், எல்லாருடைய லைஃப்லேயும் கஷ்டம் இருக்குது தானே. கடவுள்லாம் இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டார். ஸோ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இந்த கஸ்டமருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிற பர்சன், ஆனால் ஆர்கியூமெண்ட் எதுவும் ரைஸ் பண்ண வேண்டாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிச்சதும் காசு கொடுத்துட்டு வெளில வந்துடுறாரு. வெளில வந்துட்டு ரைட் சைட் திரும்பின உடனே அந்த இடத்துல பார்த்தா ஒரு பிச்சைக்காரர் வந்து உட்காந்துருக்காரு. நீளமான தாடியோட, நீளமான முடியோட, சடை பிடிச்சி போயிட்டு பல வருஷங்களாக முடி வெட்டாமல் பயங்கரமாக வந்து ரொம்ப அழுக்காக அசிங்கமாக இருக்கார். அவர் பார்த்ததுமே வந்து இவர் சுற்றி முற்றி விசாரிக்கிறாரு அந்த பிச்சைக்காரரை பற்றி. ஸோ இவர் வந்து பல வருஷமாக இங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. தெரிஞ்சவொடனே இவர் என்ன பண்ணுறாரு, நேராக உள்ளே போயிட்டு இந்த ஊரில், இந்த உலகத்தில் வந்து பார்பரே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே இந்த பார்பருக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீங்கள் என்ன எப்படி நீங்கள் வந்து இதை சொல்லலாம்? நான் பார்பர் தானே, இப்போ நான் உங்களுக்கு நான் இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தானே ஹேர் கட் பண்ணி விட்டேன், ஷேவ் பண்ணி விட்டேன். என்னுடைய வேலையில் எதனா பிரச்சனை இருக்குது, என்னுடைய வேலையில் எதனா குறைய பார்த்தீங்களா? எப்படி நீங்கள் இதை சொல்லலாம்? நீங்கள் அழகாக தானே இருக்கிறீங்க, அதுக்காக தானே எனக்கு காசு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு டென்ஷன் வருது. உடனே அவர் சொல்கிறாரு, கூல் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, அப்போ எதுக்கு உங்கள் வாசலில் இருக்கிற பல வருஷமாக உட்காந்துருக்க பிச்சைக்காரர் மட்டும் இவ்வளோ நீளமான தாடி மீசையோட அசிங்கமாக ஹேர் கூட கட் பண்ணாமல் இத்தனை வருஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே அவருக்கு வந்து பதில் சொல்ல தெரில. ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களுக்கு நடக்கிற தப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம லைஃப்பில் நடக்கிற தப்பாக இருக்கட்டும், அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கடவுள் இருந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்குமே இல்லையா, கடவுள் இருந்தால் நம்மளுக்கு இது கிடைக்குமே, கடவுள் இருந்தால் நம்மளுக்கு அது கிடைக்குமே, இன்னொருத்தவங்க கூட நம்மளை வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு அது இருக்கே நம்மளுக்கு இது இல்லை, ஸோ கடவுள் இல்லை, கடவுள் நம்மளுக்கு நல்லது செய்யலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாளாவது நமக்கு இருக்கிற விஷயங்களை நினச்சி கர்த்தருக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? இருக்கிறவராகவே இருக்கிறார் தேவன், அவர் இருக்கிறார். ஸோ அவர் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ நல்லது விஷயங்களை செஞ்சுருப்பார். நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி அப்பா அம்மா யாருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க, நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி அண்ணன் தங்கச்சியோ அக்கா தம்பியோ யாருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க, நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யாருக்கும் கிடைச்சிருக்காது. ஏன் அடுத்த நாள் நம்ம ஏந்திரிப்போம், அதை எத்தனை பேர் அடுத்த நாள் ஏந்திரிப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கர்த்தர் நமக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. ஆனால் எப்பயுமே நம்ம நெகட்டிவிட்டியை விட்டு மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு கர்த்தர் இல்லை அப்படின்றத சொல்லுவோமே தவிர பாசிட்டிவிட்டியை வந்து நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம லைஃப்பில் இருக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுக்காக நம்ம என்னைக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? இனிமே நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிப்போம். நம்ம லைஃப்பில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அது எல்லாமே நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக வாழ ஆரம்பிப்போம் இதுக்கு மேலேயாவது. அண்ட் ஹாவ் அ கிரேட் டே, டேக் கேர், பாய்.